வணக்கம். என் பேர் டாக்டர் எஸ்பி நிஷா. நான் ஒரு ஹோமியோபதி மருத்துவர். கடந்த 2006 நான் ஹோமியோபதி பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இப்ப பார்த்தோம்னா இந்த மழை காலத்துல அடிக்கடி இந்த கிளைமேட் சேஞ்ச்னால குழந்தைங்களுக்கு டக்குன்னு சளி பிடிச்சிக்கும். நல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. உடனே லைட்டா கொஞ்ச நேரம் மூக்கு ஒழுகும், அதுக்குள்ள மூக்கு அடைச்சு அடுத்து ரொம்ப சளி கெட்டி சளி பிடிச்சி இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு. இது எதனால அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, இது வைரல் இன்ஃபெக்ஷன் தான் ஃபர்ஸ்ட். சாதாரண சளிக்கு மெயினான ரீசனே வைரல் தான். நம்மள சுத்தி இந்த காத்துலயே பார்த்தோம்னா ஒரு 200 வைரஸ் சாதாரணமாவே இருக்கும். எப்பயுமே நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கு அப்படின்னா டக்குன்னு இது நம்மள்ட்ட அஃபெக்ட் ஆயிடும். முக்கியமா இந்த கிளைமேட் வேற குளிர்ச்சியா இருக்குன்னா உடனே இந்த குழந்தைங்களுக்கு அஃபெக்ட் ஆயிடுவாங்க. நார்மலாவே பார்த்தோம்னா ஒரு 2-3 நாள்ல திருப்பி ரிவர்ஸ் ஆயிட்டு நார்மல் ஆகணும் ஆக்சுவலா. ஆனா சில குழந்தைங்களுக்கு ஒரு வாரம் எடுக்கும், ஒரு 10 நாள் 15 நாள் கூட எடுக்கும். திருப்பி சரியாறதுக்குள்ள கம்மி ஆயிட்டு இருக்கும், அதுக்குள்ள அடுத்த இன்ஃபெக்ஷன் வந்துரும் அவங்களுக்கு. சோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்களுக்கு நிறைய ஃபேஸ் பண்ணுவாங்க குழந்தைங்க. வைரல் இந்த ஃப்ளூ இல்லாட்டி வைரல் இந்த சளியில பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீர் மாதிரி தான் வரும். தான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்ல நம்ம கரெக்டா பார்த்து அதுங்களுக்கு மெடிசின்ஸ் கொடுத்துடணும். இதுக்கு விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் ஆனது உங்களுக்கு கெட்டியாயிடும். சளி கெட்டியாயிட்டு மூக்கு சீந்துனாங்கன்னா வெள்ளையாவோ இல்லாட்டி கெட்டியா கலர்லெஸ்ஸா வர ஆரம்பிக்கும். மூக்கு அடைச்சுக்கும். 2 மூக்கு அடைச்சுக்கிட்டு ஒரு மூக்கு அடைச்சு ஒண்ணு இல்லைனாலும் ஒண்ணு மாத்தி மாத்தி அடைக்கிற மாதிரி வரும். இதான் 2வது ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜையும் நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னா அடுத்த ஸ்டேஜான 3rd ஸ்டேஜா சளி நெஞ்சுக்கு இறங்க ஆரம்பிச்சிடும். நெஞ்சுக்கு இறங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா லோயர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷனும் வந்துடும். அப்பர் ரெஸ்பிரேட்டரி அதாவது மூக்குல மூக்கு அது நமக்கு தொண்டை இது மட்டும் அஃபெக்ட் ஆயிருந்தது. இந்த சளி இறங்கி நெஞ்சுக்கும் வர ஆரம்பிச்சிடும். அப்ப நெஞ்சு சளியும் பிடிக்க ஆரம்பிச்சிடும். நெஞ்சு சளி பிடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு வீசிங் வர்றதுக்கும் குழந்தைங்களுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இதுதான் 3rd ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் போகாம ஹோமியோபதி மெடிசின்ஸ் மூலியமா ரொம்ப சீக்கிரமா சரி பண்ண முடியும். 3 வயசுக்குள்ள உள்ள குழந்தைங்க இல்லாட்டி 2 வயசு 1 வயசு ரொம்ப கை குழந்தைங்களா இருந்தாலுமே ஹோமியோபதி மருந்து தாராளமா அந்த சளி தொந்தரவுக்கு நீங்க எடுத்துக்கலாம். எடுக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இது ரிசால்வ் ஆகி நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. சளி இப்ப கெட்டியா இருக்குன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த சளி நல்லா வெளியேறிட்டு அடுத்து தண்ணியா அப்படியே நின்றும். சோ இதனால உங்களுக்கு நோய் சக்தி கூடுறதுனால இது நம்ம தாராளமா சின்ன குழந்தைங்களுக்கும் தண்ணியில மிக்ஸ் பண்ணிட்டு கை குழந்தையா இருந்தாங்கன்னா நம்ம இந்த மெடிசின்ஸ் தண்ணியில கரைச்சிட்டு ஸ்பூன்லயோ இல்லாட்டி சங்குலயோ நீங்க ஈஸியா கொடுத்துடலாம். இந்த காமன் கோல்டுனால வரக்கூடிய இந்த கிட்ஸுக்கு என்ன டிப்ஸ்ன்றதை நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சளி பிடிச்சிருச்சு, லைட்டா மூக்குல நீரா வழிய ஆரம்பிக்குது அப்படின்னாலே நம்ம மெடிசன்ஸோட சேர்த்து நிறைய நீங்க தண்ணி நிறைய கொடுக்கணும். தண்ணி நிறைய கொடுத்தாலே இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் என்ன ஆகும்னா அந்த பிளட்ல அந்த வைரல் லோடு கம்மியாகி உங்களுக்கு யூரின்ல நிறைய போக ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இம்யூன் சிஸ்டம் உங்களுக்கு பில்ட் ஆயிடும். இந்த தண்ணியோட சேர்த்து சூப் கொடுக்கலாம், ORS ஜூஸ் கொடுக்கலாம், தேங்காய் பால் நீங்க கொஞ்சம் டைல்யூட்டடா ரொம்ப திக்கா இல்லாம கொஞ்சம் டைல்யூட்டடா தண்ணியா இருக்கிற மாதிரி தேங்காய் பால் நீங்க கொடுக்கலாம். முக்கியமா நீங்க அவாய்ட் பண்ண வேண்டியது கோல்ட் ஐட்டம்ஸ் ஆன ஐஸ்கிரீம்ஸ், சாக்லேட்ஸ், உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் தண்ணி இதெல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்லுங்க. ரொம்ப வெதுப்பான சூட்ல லைட் சூடோட நீங்க தண்ணி நீங்க கொடுக்கலாம். லைட்டா சளி பிடிக்கிறப்ப மட்டும் நீங்க சுடு தண்ணி அவங்களை குளிக்க வைக்கலாம். மற்ற நாள்லாம் நீங்க பச்சை தண்ணியில குளிக்க வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதான் உங்களுக்கு இம்யூன் சிஸ்டம் குழந்தைங்களுக்கு கூடும். வீட்டுல ஒரு 2 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தவங்களுக்கு சளி பிடிச்சிருக்குன்னா இன்னொருத்தவங்களுக்கு ஈஸியா இந்த சளி அட்டாக் ஆயிடும். ஏன்னா ஒரே இடத்துல நீங்க படுக்கிறாங்க. காத்து மூலியமா தான் இந்த இன்ஃபெக்ஷன் ஃபுல்லாவே இந்த வைரஸ் ஃபுல்லாவே பரவும். ஒரு குழந்தைக்கு சளி பிடிச்சிருக்கு, நல்லா சரியாயிட்டு இருக்கு, இன்னொரு குழந்தைக்கு சளி பிடிச்சிருக்குன்னா திருப்பி இவங்கிட்ட இருந்து இவங்களுக்கு மாத்தி மாத்தி இந்த கிராஸ் இன்ஃபெக்ஷன் வந்துட்டே இருக்கும். அதே மாதிரிதான் ஸ்கூல்லயும் இந்த குழந்தைங்க பக்கத்து ஏதாவது ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா தும்மல் போட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு உடனே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு சரியாகும் போது இவங்களுக்கு பீக்ல இருந்ததுன்னா திருப்பி அவங்களுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ ரொம்ப க்ளோஸா குழந்தைங்க தூங்குறாங்க இல்லாட்டி விளையாடுறாங்க அப்படின்னா குழந்தைங்க அஃபெக்ட் ஆச்சு அப்படின்னாலே முடிஞ்ச அளவுக்கு இன்னொரு குழந்தைய கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லயே வச்சிருங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2-3 நாள் நீங்க செஞ்சுட்டீங்கனாலே ஈஸியா ஒரு குழந்தையோட அவங்களுக்கு சரியாயிடும். குழந்தைங்களை விண்டோஸ் ஓபன் பண்ணி வச்சு நீங்க தூங்க வைக்கிறீங்கன்னா ரொம்ப பக்கத்துல அந்த விண்டோ பக்கத்துல அந்த குளிர்ந்த காத்து படாம பாத்துக்கோங்க. அதே மாதிரி ஏசி யூஸ் பண்ணீங்கனாலும் அவங்க மேல டைரக்டா விழுற மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. ஏசிய டிராவலுக்கு போனீங்கன்னாலும் நீங்க அந்த குளிர்ந்த காத்துல ரொம்ப தூரம் நீங்க ஒரு லாங் டிரைவ் போறீங்க, ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் அப்படின்னா மஃப்லர்ஸ், ஸ்கார்ஃப் இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த குளிர்ந்த காத்து அவங்களோட காதுல ஃபேஸ்ல எல்லாம் படும் போது சீக்கிரமா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஏதாவது வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. குழந்தைங்களுக்கு சளி வந்ததுன்னா பேரண்ட்ஸ் இம்யூனிட்டி கம்மியா இருந்தாங்கன்னா இவங்ககிட்ட இருந்து பெற்றோர்களுக்கு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரி வருது அப்படின்னா நம்ம மெடிசன்ஸ் அவங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணி ப்ரிவென்டிவா போட்டுட்டாங்கன்னா வராது. குழந்தைங்களை டேக் கேர் பண்றதே பேரண்ட்ஸ் தான். ஸோ அவங்களும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா ஹெல்த்தியா இருந்தாதான் நல்லபடியா குழந்தைங்களையும் பார்த்துக்க முடியும். இது ரிலேட்டடா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.